வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம ஓப்போவோட தீபாவளி ஸ்பெஷல் எடிஷன் ஃபோனை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஓப்போ F17 ப்ரோ. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃப்ளிப்கார்ட், அமேசான், பிக் பில்லியன் டே, கிரேட் இந்தியன் சேல் அது வேறு லெவலில் போயிட்டுருக்கு. எங்கள் டீம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசை சேவ் பண்ணுறதுக்கு ஆஃபரை தேடி கண்டுபிடிக்கிறது, டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பிஸியாக இருக்கிறோம். ஸோ இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேட்ஜெட்ஸ் வந்து குமிச்சிருக்கு. அதை அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. இது 3 நாளைக்கு முன்னாடி அன்பாக்ஸ் பண்ண வேண்டிய ஒரு பொருள். அன்றைக்கே காமிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போட உங்களுக்கு இது எக்ஸ்க்ளூசிவாக காமிக்கணும்னு நினச்சிருந்தேன். டைம் இல்லாதனால இன்றைக்காவது அன்பாக்ஸ் பண்ணிடுவோமே சொல்லிட்டு ஆடியோ குவாலிட்டியெல்லாம் இந்த மாதிரி இருக்குங்கிறது தெரியல. ஸோ இன்றைக்கி இதோட அன்பாக்சிங் அண்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் பார்த்துக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம் நண்பா. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்முடைய தமிழ் டெக்னிக்கல் சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கீழே ஃபாலோங்கிற பட்டன் இருக்கும், இல்லைனா யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைங்கிற பட்டன் இருக்கும், கூடவே பெல் ஐக்கான் இருக்கும். அதை டேப் பண்ணி ஆள் கொடுக்கும்போது என்ன ஒரு வித்தியாசமான புதிய அப்டேட் கொடுத்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீ வாங்க இன்னைக்கு வீடியோவில் போகலாம். அன்பா, இந்த தீபாவளி ஸ்பெஷல் எடிஷனில் உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். பேக்கை பாருங்கள். ஒரு கிட் தந்திருக்காங்க. கிட் மேலே ஒரு மெசேஜ் இருக்குது. ஒளியை பற்றின ஒரு மெசேஜ் தான். சுருக்கமாக எல்லாருக்குமே புரிகிற மாதிரி ஷார்ட்டாக சொல்கிறேன். மெசேஜை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி வேறு இந்த பேக்கில் என்னென்ன இருக்குங்கிறத பாருங்கள். ஓப்போ F17 ப்ரோ மொபைல் தந்திருக்காங்க. மேபி இந்த மொபைல்லையும் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும். அன்பாக்ஸ் பண்ணும்போது நீங்கள் பார்ப்பீங்க. இனி இந்த மெசேஜை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது ஒளியை பற்றி சொல்லியிருக்காங்க. ஒளினா நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஒளியோட வேலை பிறருக்கு வெளிச்சத்தை கொடுக்குறது தான். அதாவது ஒளினாலே வெளிச்சம் தான் அர்த்தம். அதே மாதிரி இந்த தீபாவளிக்கு நம்ம ஒரு ஒளியாக இருந்து மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கணும், இதை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஷார்ட்டாக என்ன அழகாக அருமையாக பண்ணியிருக்காங்க. மெசேஜ் ரொம்ப சுருக்கமாக ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஹாப்பினஸ் அளிக்குது. அப்புறம் இந்த கிட்டையும் நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். என்னென்ன இருக்குங்கிறத பாருங்கள். இந்த கிட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு ஃபோன் கேஸ் தந்திருக்காங்க. தீபாவளி தீம் பேஸ் பண்ணி தான் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இதை தவிர இன்னொரு குட்டி பாக்ஸ் இருக்குது. அதை நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். அந்த குட்டி பாக்ஸை எடுத்ததுக்கப்புறமா பிரிச்சிங்கன்னா 10,000 mAh ஒரு பவர் பேங்க் தந்திருக்காங்க. இனி ஸ்மார்ட் ஃபோனும் அன்பாக்ஸ் பண்ணுறேன். மேபி இதுலேயும் நிறைய சேஞ்சஸ் வரலாம். பிரித்து பார்க்கும்போது நமக்கு ஐடியா கிடைக்கும். இந்த பாக்ஸை பிரிச்சிங்கன்னா மேலே உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் தந்திருக்காங்க. ஸ்மார்ட் ஃபோனை தவிர எப்போவுமே கொடுக்குற மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் கேஸ் இருக்குது. பேப்பர் புக்ஸ் இருக்குது. பேப்பர் புக்ஸை தவிர வேறு என்னென்ன இருக்குங்கிறத பாருங்கள். சார்ஜர் இருக்குது, பவர் அடாப்டர் இருக்குது, ஹெட்ஃபோன், டேட்டா கேபிள், இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். ஸ்மார்ட் ஃபோனை பாருங்கள். இதுலேயும் சேஞ்சஸ் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இதுவும் தீபாவளி பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதாவது எனக்கு ஷார்ட்டாக சொல்லப்போனால் ஃபோன் கேஸ் இல்லாமல் பயன்படுத்துறது தான் பிடிச்சிருக்கு. பேக் சைடு அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ரீமியம் ஃபினிஷை கொடுக்குது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது. இதை தாண்டி உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு கேஸ் இருக்குது. இல்லைனா தீபாவளி பேஸ் பண்ணி இன்னொரு கேஸ் தந்திருக்காங்க. பார்த்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் கேஸ் தான் பிடிக்குமா, இல்லை இந்த கேஸ் உங்களுக்கு நல்லா இருக்கா, இல்லை அந்த கேஸே இல்லாமல் ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்துவீங்களா பார்த்துக்கோங்க. என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, பார்க்குறதுக்கு கேஸ் இல்லாமல் பயன்படுத்துறது தான் நல்லாயிருக்கு. ஒரு ப்ரீமியம் ஃபினிஷ் அது ரொம்ப அட்ராக்ஷனாக ஏற்படுத்துது. ரொம்ப யூனிக்காக பண்ணியிருக்காங்க. வேறு எதுவும் ஸ்பெஷலாக இந்த ஃபோனில் இல்லை. மற்றபடி ஓப்போ F17 ப்ரோவில் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் இருக்கோ எல்லாமே இதில் இருக்குது. தீபாவளிக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு எடிஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இது தேவைப்பட்டால் இதோட லிங்க் நான் நண்பா கீழே கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த மாதிரி கேட்ஜெட் ரிவ்யூ பண்ணணும், இந்த மாதிரி மொபைலை ரிவ்யூ பண்ணணும், இந்த மாதிரி டெக் வீடியோஸ் வேணுங்கிறத கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்திக்கோங்க. எல்லாருமே ஒரே விஷயத்தை கேட்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட்டை கொடுக்குறேன். இந்த ஆஃபர்லாம் இருக்கிறனால தான் இன்றைக்கி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிக்க வேண்டியதாக போச்சு. இல்லை ரொம்ப டீப்பாக இருந்து நான் உங்களை ரிவ்யூ பண்ணியிருப்பேன்.